Hi friends, புது அவன் வாங்கியிருக்கோம். எல்ஜியோட 28 லிட்டர்ஸ் மைக்ரோவேவ் அவன். நல்லா பேக்கிங் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் பிளேட். இதுதான் அவனுக்குள்ள நம்ம பேஸாக வைக்க போகிறோம். வீல் இருக்குது. இது ரொட்டேட் அவன் என்கிற உள்ளோ மேனுவல் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது தான் நம்மளோட மைக்ரோவன். இங்கே பாருங்கள், இங்கே எல்ஜியோட லோகோ போட்டிருக்காங்க. டைமிங் டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஆட்டோ குக் மெனுன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நான் உங்களுக்கு ரிவ்யூ வீடியோவில் காமிக்கிறேன். உள்ள நேர்க்குன்னு பார்த்துடுவோம். கிரில் பிளேட்ஸு பாருங்கள், 2 இருக்குது. இதில் 2 அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஒன்று பெரிய ஹைட்டு, இன்னொன்று சின்னதாக இருக்குது ஹைட்டு. அப்புறம் உள்ளே பார்த்தா நல்லா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. உள்ளே எல்லா பக்கமும் ஹீட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஹோல்ஸ் இருக்குது. இனிமேட்லேருந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். பாய்.